Hello all. Ram Infotech actually இன்னைக்கு மார்னிங் வந்து கூகுளில் நான் செக் பண்ணிட்டு இருக்கும்போது லேப்டாப் சர்வீஸ்க்காக ஐ ஃபைண்ட் ராம் இன்ஃபோடெக் குட் ரிவ்யூ. ஸோ ப்ராப்ளம் என்னென்னா என்னோட ஏசர் லேப்டாப் லாஸ்ட் ஒரு 1.5-2 இயர்ஸாக ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்தேன். தே ஹேவ் ப்ராம்ப்ட்லி செக் த ப்ராப்ளம் அண்ட் தே சஜஸ்டட் டு சேஞ்ச் த எஸ்எஸ்டி, ஐ மீன் இன்க்ளூட் எஸ்எஸ்டி. அது பண்ணியிருந்தாங்க. இப்போது இட் இஸ் வெரி லைட்னிங் ஃபாஸ்ட், டு பி வெரி ஹானஸ்ட். So I like the support and I like the services from the support staff. Thank you so much for the Ram Infotech.